வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா மகாராம்ஸ் அப்படின்ற ஒரு சூப்பரான ஷாப்புக்கு வந்திருக்கோம். இங்க என்னென்னலாம் அவைலபிளா இருக்குதுன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். சோ நான் கேகே நகர் பிரான்ச்சுக்கு வந்திருக்கேன். இவங்க குமரன் நகர்ல இன்னொரு பிரான்ச்சும் அவைலபிளா இருக்குது. வெளியில டீ அண்ட் ஸ்நாக்ஸ் சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ள போனா ஒரு சூப்பரான ஆம்பியன்ஸ்ல ஸ்வீட் ஸ்நாக்ஸ் எக்கச்சக்க வெரைட்டி சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல எக்கச்சக்க வெரைட்டிஸ் ஆஃப் கேக்ஸும் ரெடி பண்றாங்க. அண்ட் ஒரு லைவ் கவுண்டர் கிச்சனும் வச்சிருக்காங்க. அண்ட் கிளாசிக்கான ஒரு டைனிங்கும் வச்சிருக்காங்க. இவங்க கிட்ட பப்ஸ், ரோல்ஸ், சமோசாஸ், சாட்ஸ் வெரைட்டி அண்ட் ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ், ஸ்டார்டர்ஸ் இந்த மாதிரி எக்கச்சக்க வெரைட்டிஸும் இருக்குது. ஸ்வீட்ஸ், ஸ்நாக்ஸ்னும் எக்கச்சக்க வெரைட்டிஸ் இருக்குது. நான் இங்க ஒரு சில ஸ்வீட்ஸும் ஸ்டார்டர்ஸும் அண்ட் மெயின் கோர்ஸ்ல ஃப்ரைட் ரைஸும் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். அண்ட் தட்டு வடையும் இங்க அவைலபிளா இருக்குது. எனக்கு பர்சனலா இந்த ஷாப் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்க ஒன்ஸ் விசிட் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க.